நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கிரிப்சன் பேசுறேன். நம்ம லாஸ்ட்டா வீடியோ அப்லோட் பண்ணி 1 மாசத்துக்கு மேல ஆகுது. நெறைய பேர் பெர்சனலாவும் சரி, ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. எதனால வீடியோ அப்லோட் பண்ணல அப்படின்னு. ஸோ ரீசென்ட்டா பார்த்தோம் அப்படின்னா, என்னோட மேரேஜ் வந்து ஒரு நவம்பர் 24 இருந்துச்சு. ஸோ அது காரணமா நம்ம வந்து வீடியோஸ் வந்து ப்ராப்பரா அப்லோட் பண்ண முடியல. என்னதான் வந்து நம்ம வீக்லி அனலைசிஸ் வீடியோ போடாம இருந்தாலும், நம்மளோட விஐபி சேனல்ல ப்ராப்பரான சிக்னல்ஸ் எல்லாமே குடுத்துட்டு தான் இருக்கிறோம். அண்ட் தென் லாஸ்ட் வீக் குடுத்த செல் ட்ரேட் கூட இன்னும் ஆக்டிவ்ல தான் இருக்கு. ஸோ இந்த சிக்னல்ஸ் வச்சு நீங்க கூட பேஜும் ஏர்ன் பண்ண முடியும். அண்ட் தென் நீங்க இதுவரை நம்மளோட விஐபி சேனல ஜாயின் பண்ணாம இருந்தீங்கன்னா, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபாரெக்ஸ்ல எப்படி ட்ரேட் பண்ணணும், அண்ட் தென் சிக்னல்ஸ வச்சு நம்ம எப்படி எப்படி ப்ராஃபிட்டபிள் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா கைடன்ஸும் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கிடைக்கும். ஜஸ்ட் நம்ம ரெக்கமெண்ட் பண்ற புரோக்கரேஜ்ல ஜாயின் பண்ணாலே போதும். அண்ட் தென் கோல்ட பொறுத்தளவுக்கு மார்க்கெட் நல்லாவே ஒரு புல்லிஷா இருக்கான். இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் அப்படியே பிரேக் அவுட் ஆகி இன்னும் ஆல் டைம் ஹை கிரியேட் பண்ணுவானா? இல்ல ஃபால் ஆகுவானா? அப்படிங்கிறத ஒரு டீடைல் ப்ரொஜெக்ஷனா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் வந்து ட்ரேடிங் ரிலேட்டடா குடுக்குற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். சரி வாங்க, கோல்டோட மூவ்மெண்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத ஒரு டீடைல்டு அனலைசிஸா இந்த வீடியோல பார்த்துடலாம். கோல்டு மார்க்கெட்ட பொறுத்தளவுக்கு எந்த ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிக்கணும். ட்ரெண்டு ப்ளஸ் சப்போர்ட். அதாவது நம்ம லாஸ்ட்டாக வீடியோ போட்டு 1 மாதம் ஆகுது. எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நமக்கு ப்ராப்பரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்டை வச்சு தான் மார்க்கெட் வந்து அடுத்து எந்தெந்த ஜோனுக்கு போகும் அப்படிங்கிறத கிளியராக நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ அஸ் யூஷுவல் நம்ம வழக்கம் போல் மார்க்கெட் என்ன ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் மார்க்கெட் கிளியரான ஸ்ட்ராங் அப் ட்ரெண்டில் இருக்குன்னு. அதில் எந்தவித கரெக்ஷன்ஸுமே இல்லை. ஸோ மார்க்கெட் ட்ரெண்ட் நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணிட்டோம். ட்ரெண்ட் ட்ராப் பண்ணதுக்கப்புறம் அடுத்தபடியாக நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ராப் பண்ணாதான் அடுத்து எந்தெந்த லெவல்ஸில் போய் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகும் அப்படிங்கிறது கிளியராக தெரியும். நம்மளோட ப்ரீவியஸ் ஹையை பார்த்தோம் அப்படின்னா 2067. ஸோ அதுலேருந்தே இப்போ மார்க்கெட் கொஞ்சம் ஹையர் தான் வச்சிருக்கு. மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹையர் ஹை போயிட்டே இருக்கு. 1, 2, 3. ஸோ ப்ரீவியஸ் ஹையும் தாண்டி தான் மார்க்கெட் இப்போ வந்து நிற்கிறான். ஸோ அப்போ நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் ஜோன் என்ன? ப்ரீவியஸ் ஹையாக இருக்கிற 2067லேருந்து 2075 வரைக்கும் நம்மளோட முதல் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஸோ நம்ம வந்து கிளியரான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் ட்ராப் பண்ணிக்கலாம். 2080 வரைக்குமே நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் ஜோன் தான். லோவாக பார்த்தோம் அப்படின்னா 2068லேருந்து 70 வரைக்கும் நம்மளோட முதல் படியான ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஸோ மார்க்கெட் இதுக்கு மேலே நமக்கு போனதே இல்லை. ஸோ இருந்தாலும் ஒரு அசம்ஷனுக்காக 2100 அப்படிங்கிறது நம்மளோட 2வது ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக வச்சுக்கலாம். ஸோ இது வந்து அசம்ஷன் ஜோன் ப்ளஸ் நம்மளோட ட்ரெண்ட் லைன் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மார்க்கெட் இதையும் பிரேக் பண்ணி மேலே போச்சு அப்படின்னா நம்மளோட ட்ரெண்ட் லைனாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த ஒபே பண்ணி மார்க்கெட் ஃபால் ஆகும். ஸோ இதை வந்து நம்மளோட 2வது ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ட்ராப் பண்ணியிருக்கோம். மார்க்கெட் இந்த இடத்துலேருந்து ஃபால் ஆச்சு அப்படின்னா எங்கே போகும்? 2030லேருந்து 40 லாஸ்ட் வீக் ஒரு சுற்றிக்கிட்டே இருந்துச்சா. ஸோ அது வந்து நம்மளோட முதல் சப்போர்ட் ஜோன். அது வந்து நம்ம S1 அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். இது நம்மளோட முதல் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் 2040லேருந்து 37 வரைக்கும் நம்மளோட முதல் சப்போர்ட் ஜோன். மார்க்கெட் இதையும் பிரேக் பண்ணி கீழே போச்சு அப்படின்னா 2010 அப்படிங்கிறது நம்மளோட 2வது சப்போர்ட் ஜோன். நம்ம அதையுமே கிளியராக இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கிளியராக தெரிஞ்சிருக்கும் மார்க்கெட் அதிகபட்சமாக மேலே போனால் 2117 வரைக்கும் போகிறது வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு போகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ ஃபால் ஆச்சு அப்படின்னா 2010 வரைக்கும் ஃபால் ஆகும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. ஸோ இப்போ வந்து ப்ராப்பரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை மென்ஷன் பண்ணிடலாம். ஸோ இது வந்து நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் 1 ஜோன். ரெசிஸ்டன்ஸ் 1 அதோட ஜோன் பார்த்தோம் அப்படின்னா 2068லேருந்து 70. இப்போ அந்த ஜோனில் தான் மார்க்கெட் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கான். 80 வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாம். அண்ட் தான் நம்மளோட 2வது ரெசிஸ்டன்ஸ் 2வை பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கிறது 2120. ரெசிஸ்டன்ஸ் 2 பார்த்தோம் அப்படின்னா 2117லேருந்து 20. ஸோ இந்தளவுக்கு போகுமா அப்படிங்கிறது தெரியல. இது அசம்ஷன் ப்ளஸ் ட்ரெண்ட் லைன் ஒபே பண்ணுற ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஸோ நம்மளோட சப்போர்ட் ஜோன் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு லாஸ்ட் வீக் மார்க்கெட் இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகி மேலே போனால் ஸோ சப்போர்ட் 1 வந்து 2030லேருந்து 40 வரைக்கும். மார்க்கெட் அதையும் பிரேக் பண்ணி கீழே போச்சு அப்படின்னா நமக்கு 2வது சப்போர்ட் ஜோனாக இருக்கிறது 2010. சப்போர்ட் 2வை பார்த்தோம் அப்படின்னா
2010 20 வரைக்கும் நம்மளோட சப்போர்ட் 2. ஸோ இப்போ கிளியராக பார்த்தாச்சு. இப்போ இதை பேஸ் பண்ணி மார்க்கெட் என்ன ஆகும் அப்படிங்கிற என்னோட ப்ரொஜெக்ஷனை சொல்கிறேன். ஸோ மார்க்கெட் ட்ரெண்ட் லைனில் இருந்தாலும் என்னை பொறுத்தளவுக்கு ப்ரீவியஸாக உள்ள டாப், அதாவது டபுள் டாப்புங்கிற ட்ரிபிள் டாப், ஒன்று இந்த இடத்த கிளியராக மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு டாப்பு, 2, 3, இது 4. ஸோ ஆல்மோஸ்ட் 4 டாப். இந்த இடத்துல ஒரு டபுள் டாப் ஃபார்மேஷன் ஆகிருக்கிறதுனால என்னை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் கண்டிப்பாக இந்த வீக் ஃபால் தான் ஆக போகுது. ஸோ நிறைய பேரோட அக்கௌண்ட் வந்து கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கிராஷ் ஆகிருக்கு. நிறைய பேரோட என்டையர் கேபிட்டலையுமே லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராப்பரான ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணி டார்கெட் ப்ரைஸ் யூஸ் பண்ணால் தான் நம்ம வந்து பேசிவாக ஏர்ன் பண்ண முடியும். இன்னொரு விஷயம் மறந்துட்டோம், அது சின்ன விஷயம் தான். இது வந்து ஒரு கிளியரான ஒரு பேரலல் அப் ட்ரெண்ட் லைன். அதையும் நம்ம கிளியர் ட்ராப் பண்ணிட்டோம் அப்படின்னா புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு ரொம்பவே அழகாக புரியும். பேரலல் அப் ட்ரெண்ட் லைன் கிளியராக மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் கிளியராக இப்போ மென்ஷன் பண்ணிட்டோம். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து ஃபால் ஆகும்னு சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலேருந்து ஃபால் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2071 கூட ஃபால் ஆகலாம், இல்லை கொஞ்சம் மேலே போய் கூட ஃபால் ஆகலாம். ஸோ ஷார்ட் ப்ரொஜெக்ஷன் பார்க்கும்போது மார்க்கெட் இந்த ஜோனில் இருந்து, அதாவது நம்ம 2080 போகிற வரைக்கும் நம்ம வந்து கிளியராக செல் பண்ணலாம். நம்மளோட முதல் டார்கெட் ப்ரைஸ் என்னவாக இருக்கும்? 2040. ரெண்டாவது டார்கெட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 2006, ஈவன் லோவராக கூட போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் தென் இந்த இடத்துல வந்து மார்க்கெட் ரிவர்ஸ் நல்லா ஆகும். ஸோ ரெண்டாவது டார்கெட் ப்ரைஸ் வந்து 2010 2005 வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாம். அண்ட் தென் ஸ்டாப் லாஸ் ஜோன் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் இருந்து ரிவர்ஸ் ஆகிடும். 2100 அப்படிங்கிறத நம்மளோட ஸ்டாப் லாஸ் ப்ரைஸாக ஆகிக்கலாம். மேபி இந்த இடத்துக்கு போச்சு அப்படின்னா நம்ம அகெயின் வந்து ஒரு செல் கால் கண்டிப்பாக எடுக்கலாம். ஸோ ஸ்டாப் லாஸ் பொறுத்த அளவுக்கு எந்த ஜோன் அப்படிங்கிறது கிளியராக மென்ஷன் பண்ணிடுறேன். ஸ்டாப் லாஸ் இது வந்து நம்மளோட ஸ்டாப் லாஸ் ஜோனு. ஸ்டாப் லாஸ் வந்து 2095 வச்சுக்கலாம். 95லேருந்து 100 வரை 2100 வரைக்கும் நம்மளோட ஸ்டாப் லாஸ் ஜோனு. நம்ம டார்கெட் ப்ரைஸ் 1 பார்த்தோம் அப்படின்னா 2040. டார்கெட் ப்ரைஸ் 2 பார்த்தோம் அப்படின்னா 2010. ஸோ TP2 வந்து 2010. TP1 வந்து 2030லேருந்து 40 வரைக்கும் நம்மளோட TP1. ஸோ ப்ராப்பரான நம்ம டார்கெட் ப்ரைஸும் கிளியராக இதில் வந்து மென்ஷன் பண்ணியாச்சு. அண்ட் தென் எப்படி மூமெண்ட் ஆகும், அதாவது இந்த இடத்துலேருந்தே ஃபாலோ ஆகுமா, இல்லை ஒரு பாத்வேவாக நான் வந்து ட்ராப் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதில் பாத்வே பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் ஒரு ஹையராக, இந்த இடத்துலேருந்து ஒரு ஹையராக போயிட்டு ஒரு ஃபால் ஆகி ஒரு ரீடெஸ்ட் கொடுத்து இந்த இடத்துல ரீடெஸ்ட் கொடுத்து அகெயின் வந்து ஃபால் ஆகும். ஸோ இதுதான் என்ன பொறுத்தளவுக்கான ப்ரொஜெக்ஷன், கிளியரான ஷார்ட் ப்ரொஜெக்ஷன். ஸோ இனிமேல் தான் முக்கியமான கண்டென்ட்ஸே இருக்குது. என்னென்ன ரீசன்னால் ஃபால் ஆகும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்கள். ஸோ இந்த மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நமக்கு டெக்னிக்கலாக எந்த வித கன்ஃபர்மேஷன்ஸுமே இல்லை. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு கேண்டில் விழுந்திருக்கு, ஒரு சார்ட் பேட்டர்னே நம்ம இடத்துல ஃபார்ம் ஆகலை. ஸோ இந்த இடத்துல மார்க்கெட் நார்மலாக இருக்கும்போது பாருங்கள், ஒரு புல்லி ஸ்பின்னிங் டாப் விழுந்திருக்குன்னு சொல்லுவோம், ஒரு பேரி ஸ்பின்னிங் டாப் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல பார்க்குறதுக்கு நமக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ வந்து டெக்னிக்கலாக மார்க்கெட் என்ன ஆக போகிறான் அப்படிங்கிறது தெரியாதனால ஃபண்டமெண்டலாகவும் அண்ட் தென் சைக்காலஜிக்கலாகவும் தான் நம்ம இந்த பொசிஷன்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ மார்க்கெட் வந்து ப்ரீவியஸாக உள்ள ஹையை வந்து ரீச் பண்ணியிருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து ஃபாலோ ஆகுவோம் அப்படிங்கிறது முதல் ரீசன். ரெண்டாவது ரீசன் என்ன, ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், DXY எடுப்போம். ஒரு கரன்சியோட ஸ்ட்ரென்த், கோல்டு USDயோட ஸ்ட்ரென்த்தை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கு சைமல்டேனியஸாக மார்க்கெட் வந்து ஃபால் ஆகும். ஸோ ஃபண்டமெண்டலாக நம்ம இப்போ கோல்டு கூட ரிலேட் பண்ணி எதனால் ஃபால் ஆக போகுது அப்படிங்கிறத ரொம்பவே அழகாக சொல்கிறேன். ஸ்டாப் லாஸ் பார்த்துட்டோம், டார்கெட் ப்ரைஸ் 1 பார்த்துட்டோம், டார்கெட் ப்ரைஸ் 2 பார்த்துட்டோம். மார்க்கெட் மண்டே ஓப்பன் ஆனதுமே நீங்கள் வந்து துணிச்சலாக ஒரு செல் கால் எடுக்கலாம். பயப்பட்டு பை எடுக்க வேண்டாம், ஹெட்ஜிங் பொசிஷன்ஸ் எதுவுமே போட வேண்டாம். ஸோ ஃபண்டமெண்டலாக இப்போ DXY வச்சு நம்ம பார்க்கும்போது கிளியராக பார்க்கலாம். நான் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா புதுசாக பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். ஸோ டே கேண்டில் நம்ம வந்து எடுத்தாச்சு. இதுலேயும் நம்ம வந்து ப்ராப்பரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம வந்து தெளிவாக இதில் ட்ராப் பண்ணிடலாம். நம்மளோட முதல் சப்போர்ட் ஜோன் பார்த்தோம் அப்படின்னா கிளியராக லாஸ்ட் வீக் பார்த்தோம் அப்படின்னா
ஒரு 103.6 அப்படிங்கிறது நம்மளோட முதல் சப்போர்ட் ஜோன். கரெக்ட்டா? இந்த ஜோன்ல மார்க்கெட் இருக்கு. அண்ட் தென் நம்மளோட 2வது சப்போர்ட் ஜோன் பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு கீழ இருக்கிறத ஜோன். 101 அப்படின்னு நம்ம ஜோனு. இத ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்மளோட முதல் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் பார்த்தோம் அப்படின்னா, கிளியரா டிரா பண்ணி காமிச்சிடலாம். 105. ஸோ என்ன பொறுத்தளவுக்கு மார்க்கெட் கிளியரா ஒரு ஃபால் ஆகி ஒரு அப்வர்ட் சைடுக்கு கரெக்ஷன் ஆக போகுது. ஸோ DXY வந்து புல்லிஷ் ஆச்சு அப்படின்னா கோல்டு வந்து ஃபால் ஆகும். ஸோ அப்போ DXY ஏன் ஃபால் ஆக போகுது, புல்லிஷ் ஆக போகுது அப்படிங்கிற ப்ரொஜெக்ஷனை போட்டு காமிக்கிறேன். DXY பொறுத்தளவுக்கு மார்க்கெட் இந்த இடத்துல இருந்து ஒரு கிளியரான ஒரு புல்லிஷ் ஆக போகுது. டார்கெட் பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 105. ஸ்டாப் லாஸ் பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் லோவாக இருக்கிற 102 அப்படிங்கிறது நம்மளோட ஸ்டாப் லாஸ் பிரைஸாக வச்சுக்கிட்டோம். ஸோ இப்போ என்ன ரீசன்னால DXY வந்து ஃபால் ஆக போகுது, புல்லிஷ் ஆக போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறேன். லாஸ்ட் வீக் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு புல்லிஷ் ஸ்பின்னிங் டாப் விழுந்திருக்கு. கரெக்டாக? அதையும் நம்ம வந்து இதில் கிளியராக மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ நம்ம கன்ஃபர்மேஷன் கிடைக்காதனால தான் நம்ம DXY வச்சு ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு புல்லிஷ் ஸ்பின்னிங் டாப். புல்லிஷ் ஸ்பின்னிங் டாப் வச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து கிளியராக ஒரு அப்சைட் டைரக்ஷன் போயிட்டே இருக்கும். அண்ட் தென் நிறைய பேருக்கு டவுட் வந்திருக்கலாம், நீங்கள் புல்லிஷ் ஸ்பின்னிங் ஸ்டாப்னு சொல்கிறீங்க, இந்த இடத்துல ஒரு பியரிஷ் விழுந்திருக்கு அப்படின்னு கேட்கலாம். அவங்களுக்கு வந்து சந்தேகங்கள் வரலாம். இந்த இடத்துல இது வந்து ஒரு ஃபேக்கான ஃபார்மேஷன். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்காக நமக்கு ஒரு புல்லிஷ் மார்பனஸ் கிடைச்சிருக்கனால இது ஒரு ஃபால் கொடுத்துட்டு தான் புல்லிஷ் ஆகும். ஸோ அப்போ இதோட நம்ம பாத்வே பார்க்கும்போது மார்க்கெட் இந்த இடத்துல இருந்து ஒரு புல்லிஷ் ஆகும். இங்கேருந்து மார்க்கெட் வந்து அகெயின் வந்து ஒரு ரீடெஸ்ட் கொடுத்து ப்ரீவியஸ் ஹைக்கு மார்க்கெட் கண்டிப்பாக போயிடும். ஸோ எப்போ மார்க்கெட் இதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக மேலே போகுதோ அப்போ நம்மளோட கோல்டு, அதாவது XAUUSD வந்து நம்ம நினச்ச மாதிரியே நம்மளோட ஜோனை ஒபே பண்ணி கிளியராக ஃபால் ஆகிடும். ஸோ மார்க்கெட் என்னென்ன ரீசன்னால ஃபால் ஆக போகுது அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ டெக்னிக்கலாக எந்த மூமெண்ட்டுமே கிடையாது. ஃபண்டமெண்டலாக நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை வச்சு தான் கொடுத்துருக்குறோம். அண்ட் தென் இன்னொரு விஷயம், நம்ம மார்க்கெட் வந்து இந்த இடத்துல பூம் ஆகி நிற்கிறதுனால சொல்லலை. நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையே மார்க்கெட் வந்து இந்த ஜோனுக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரியே மார்க்கெட் ஜோனுக்கு போயிருக்கு. அந்த ஜோனுக்கு போகியும் நம்ம ஒரு செல் காலும் அகைன் கொடுத்துருக்குறோம். ஸோ ப்ராப்பரான ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணுங்கள், டார்கெட் ப்ரைஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து பேசிவ் ஏர்ன் பண்ண முடியும். கோல்டை பொறுத்தளவுக்கு இந்த வீக் கிளியரான செல் ஆக போகுது. செல் ட்ரெண்ட் ஆகலை, செல் ஆக போகுது. இவ்வளோ பூம் ஆனதுனால சைக்காலஜிக்கலாகவும் DXY வச்சு நம்ம அனலைசிஸ் பண்ணும்போது மார்க்கெட் கண்டிப்பாக ரீடெஸ்ட் கொடுத்து தான் புல்லிஷ் ஆக போகுது. ஸோ பயப்படாமல் செல் எடுங்க, ஏர்ன் பண்ணலாம். சரி, மறக்காமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து அப்டேட்ஸ் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.